ஒரு நிமிஷம் மேலே தள்ளிடாதீங்க. நமக்கு பிடிச்ச ஏதாச்சும் ஒன்று நம்ம பக்கத்தில் இருக்கும்போது அதோட அருமை நமக்கு தெரியாது. அது இல்லைன்னா தான் அதோட அருமை நமக்கு தெரியும். அதே மாதிரி தான் எங்கள் விவசாயம். அது இருக்கிற வரைக்கும் அதோட அருமை உங்களுக்கு தெரியாது. அது இல்லாமல் ஒரு நாள் போகும். அதோட அருமை அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இந்த உலகத்துக்கே சோறு போடுற விவசாயிங்க நாங்கள் ஒரு வீடியோ போட்டால் லைக் பண்ண மாட்டேன்றீங்க, ஷேர் பண்ண மாட்டேறீங்க. ஏன் அட்லீஸ்ட் ஒரு சப்ஸ்கிரைபர் கூட பண்ண மாட்டேன்றீங்க? ஏங்க ஒரு விவசாயத்தை பற்றி வீடியோ போட்டால் பார்க்க கூட மாட்டேன்றீங்க? நாங்களும் விவசாயிங்க வளர்ந்து வரங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க.